வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த கோவிட்ல பார்க்கக்கூடிய சில முக்கியமான ஒரு 3 அப்சர்வேஷன்ஸ் பத்தி சொல்லலான்னு தோணுச்சு. ஏன்னா டே டு டே ஓபிடி பிராக்டிஸ்ல பார்க்கக்கூடிய அப்சர்வேஷன்ஸ். ஒண்ணு நம்ம இந்த மாதிரி தொடர்ந்து மாஸ்க் போட்டுட்டு இருக்கிற வேளையில நம்மளுடைய ஃபேஷியல் ஐடென்டிட்டி நம்ம இழந்துருவோமா அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸ், அதாவது தவறு செய்யக்கூடியவர்கள், ராபரியில் இருக்கக்கூடியவங்க, பிக் பேக்கெட் அடிக்கக்கூடியவங்க, செயின் ஸ்நாச்சிங்க்கு இந்த கோவிட் மாஸ்க்ஸ் ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனாக அமைஞ்சிருக்கு. அது ஒரு பாயிண்ட்டு. அது ரெண்டும் அவ்வளோ முக்கியமான பாயிண்ட் இல்லை அப்படின்னு எனக்கு ஃபீல் பண்ணாலும், நான் ரொம்ப முக்கியமாக ஃபீல் பண்ணி சொல்ல வேண்டிய ஒரு பாயிண்ட் ஸ்கூல் பிள்ளைங்க. இப்போ ஸ்கூல் முக்கியமாக 10th ஸ்டாண்டர்ட் 12th ஸ்டாண்டர்டுக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆகிருக்கு. இப்போது இங்கே ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத ப்ரீஃபாக பார்ப்போம். இந்த 3 விஷயங்களை ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி தொடர்ந்து நம்மளுடைய ஃபேஸ் மாஸ்கால் க்ளோஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, நம்மளுடைய முகத்துக்கு அப்படின்னு ஃபேஸ்க்குன்னு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் வேல்யூ இருக்குது. அந்த முகம் நம்ம எப்படி ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறோம், அவங்கள ஞாபகம் வச்சுக்கிறது, ரீகலெக்ட் பண்ணுறதுல நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இயர் ஆஃப்டர் ஃபேஸ் பண்ணிவிடுவோம். அப்புறம் இது கிட்டத்தட்ட நியூ நார்மல் மாதிரி கொண்டு போயிடக்கூடாது. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது இந்த ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸ், அதாவது செயின் ஸ்நாச்சிங், ராபரியில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனாக இருக்கிறது ரெண்டாவது அப்சர்வேஷன். தேர்ட் அப்சர்வேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ண வேண்டியது, ஸ்கூல் ரீஓப்பன் ஆனோடனே 10th ஸ்டாண்டர்ட் 12th ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்க கண்டிப்பாக ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி கூட காலையில் ஓபிடியில் ஒரு சொன்ன அப்சர்வேஷன் என்னென்னா, ஒரு 12th ஸ்டாண்டர்ட் பாய் வந்திருந்தார், ஒரு 17-year-old பாய். இப்போ கிளாஸ் ஆல்மோஸ்ட் 100% அட்டெண்டன்ஸில் தான் ரன் ஆகிட்டு இருக்கிறதா அவர் சொன்னார். அவருடைய ஸ்கூலில் 38 மெம்பர்ஸ் கிளாஸ் ரூமில் இருக்கோம், எல்லாருமே ஓகே. அது ஏன்னா இது வரைக்கும் நம்ம குழந்தைங்களில் கோவிட் பாசிட்டிவ் ஸ்டேட்டஸோ இல்லை கோவிட்னால அட்மிட் ஆன ஸ்டேட்டஸோ நம்ம பார்க்கலாம். அதனால அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. இட் இஸ் அ வெல்கம் சஜஷன். ஸோ லெட் தம் ஹேவ் தேர் 100% அட்டெண்டன்ஸ். ஸோ இது மாதிரி இப்போ இல்லாதப்போ என்ன, இது போல் ஒரு சூழ்நிலை நடக்கும்போது என்ன ஒரு ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் கிளாஸ் ரூம்ஸில் ஏற்படுது அப்படின்னா, காஃப் பண்ணுறாங்க பிள்ளைங்க. இதை ஸ்கூலை எப்படி ஹேண்டில் பண்ணணும், பேரண்ட்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும், சைல்டு எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு சமீபத்தில் நிறைய பதிவுகளை சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ காஃப் பண்ணாலே ஸ்னீஸ் பண்ணாலே நம்ம என்னமோ ஒரு கோவிட் ரிலீசிங் பாம் மாதிரி பார்க்குறாங்க. எல்லோரும் நம்மளை சுற்றி பார்க்குறதுல என்ன ஆகுது, ஸ்கூல் பிள்ளைங்க அதை அடக்க பார்க்குறாங்க. கிளாஸில் காஃப் வந்தாலே நம்மளை 4 நாள் 3 நாள் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களோ, நம்மளை வீட்டுக்கு அதனால் காஃப் பண்ணுறாங்க. அப்புறம் பிரேக்ஸில், இன்டர்வெல்ஸில், பாத்ரூமில் போய் காஃப் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது ரொம்ப ஒரு அன்ஹெல்த்தி அட்மாஸ்ஃபியர் க்ரியேட் ஆகிட்ருக்கும். சயின்டிஃபிக் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லணுன்னா, ஒரு 3 விஷயங்களை யாராலையும் அடக்க முடியாது. ஒன்று தும்மல். தும்மல் வந்துச்சு, தும்மல் வரணும் அப்படின்னு ஒரு இது இருந்ததுன்னா அந்த தும்மலை போக்க முடியாது. அந்த தும்மலை ஸ்னீஸ் பண்ணால் தான் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வரும். அதுதான் சயின்ஸும் சொல்லுது. ரெண்டாவது பாயிண்ட், ஒருத்தருக்கு இருமல் வருது அப்படின்னா அந்த இருமல் உள்ளே ஏதோ அவருக்கு இரிட்டேட் பண்ணுது. அவருடைய சுவாச மண்டலத்தை ஏதோ ஒரு கிருமியோ ஒரு டஸ்ட்டோ இரிட்டேட் பண்ணுறதுனால அது காஃப் பண்ணணுங்கிறது நேச்சுரல் ரூல். அதை அடக்கிட முடியாது. அது வேறு அடக்க நம்ம நேரிட்டால் நமக்கு இன்னும் பல புது ப்ராப்ளம்கள், அதாவது எது வெளியேற்றணுமோ அது வெளியேற்றாமல் உள்ளே வச்சுட்டு இருந்தோம்னா அது இன்னும் ரொம்ப கஷ்டமாயிடும். தேர்டு அடக்க முடியாத ஒரு விஷயம் கீழே குசு, நம்ம கேஸ் விடுறாங்க இல்லையா, அதை அடக்க முடியாது. நிறைய பேர் அதை ஒரு ஷையாக ஃபீல் பண்ணாலும் அது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ், அதை அடக்கி விட முடியாது. இப்போ கிட்டத்தட்ட எப்படி ஆயிடுச்சுன்னா, தும்மலும் இருமலும் குசு மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணி அவங்க அதை விடணுமா விடக்கூடாதா, தும்மலாமா, இது மாதிரி ஆயிட்டுருக்கு. ஸோ இந்த பதிவு மூலயமா கேரி ஹோம் மெசேஜ் என்ன அப்படின்னா, எல்லா காஃபியும் நம்ம டேஞ்சரஸாக நினைக்க வேண்டாம். முக்கியமாக ஸ்கூல் சில்ட்ரனில் தயவுசெய்து டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அன்லெஸ் அப்போ எந்த மாதிரி காஃபை ட்ரீட் பண்ணணும், எந்த காஃபை ட்ரீட் பண்ணக்கூடாது, இதுதான் உங்களுடைய கோல்டன் கொஸ்டினாக இருக்கணும். ஒரு ட்ரை காஃப் இருக்குது, வறட்டு இருமலாக இருக்குது, சாதாரண இருமலாக இருந்ததுன்னா தயவுசெய்து அவங்கள அலூவ் பண்ண வேண்டாம், தனியாக உட்கார வைக்க வேண்டாம். அவங்க மற்ற பிள்ளைங்களுக்கு ஹர்ட் இம்யூனிட்டி கொடுக்கறதுல ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு வெல்கம் சைனாக இருக்கும். எந்த பிள்ளைக்கு ஃபீவர் இருக்குது, ரன்னிங் நோஸ் இருக்குது, வித் காஃப் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த பிள்ளைய ஸ்கூலில் அனுமதிக்க வேண்டாம். ஏன்னா அந்த பிள்ளை கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் அந்த ரன்னிங் நோஸ், காஃப் ஃபீவர் இதனால ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. யாருக்கும் குழந்தைங்களுக்கு கோவிட் வரலனாலும் அன்னெசரியாக 1 வீக் ஆப்சன்டிசம் வந்துடும். ஸோ பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், சில்ட்ரன், ஸோ தயவுசெய்து இஃப் யூ ஆர் ஹேவிங் ஃபீவர், காய்ச்சல், இருமல், மூக்கில் சளி ஒழுகுது அப்படின்னாக்கா உங்களோட ஃபேமிலி ஃபிசிஷியனை பார்த்துட்டு 3 டேஸோ 5 டேஸோ 1 வீக்கோ, ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சளி இருமல் மாத்திரை கொடுத்தா 1 வாரம், மாத்திரை கொடுக்கலன்னா 7 நாள் அப்படின்னு தெரியும். ஸோ கண்டிப்பாக அந்த காமன் கோல்டு காஃப்லாம் போக பொழுது ஸோ அது போயிடும். வெறும் வறட்டு இருமல் இருந்ததுன்னா தயவுசெய்து உங்கள் கிளாஸில் நீங்கள் அதை அடக்க முயற்சிக்காதீங்க. அடக்குனீங்கன்னா புது புது பிரச்சனைகள் வரும். அந்த காஃபை நம்ம அடக்கும் பொழுது உள்ளே என்னமோ ஒரு இருக்குது,
மூக்குலேருந்து சுவாச மண்டலத்துலேருந்து, அதாவது ட்ரக்கியாலேருந்து, லங்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு ஃபாரின் பாடியோ, ஒரு இன்ஃபெக்டிவ் ஸ்ட்ரக்சரோ, ஒரு பாக்டீரியாவோ, ஒரு டஸ்ட்டோ ஏதோ இருந்ததுன்னா அது வெளியேறதுக்காக தான் காஃப் சிம்டம் வரும். ஸோ தயவுசெய்து எல்லா காஃபையும் நம்ம இன்ஃபெக்டிவ் காஸாக பார்க்க வேண்டாம். ஸோ ஹோப் இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து நம்ம கண்டிப்பாக இது சின்சியராக பார்த்து ஃபாலோ பண்ணலாம். தேங்க்யூ.